ஒரு 15 நாள் குடிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? ரொம்பலாம் யோசிக்காதீங்க, நானே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 3 நாளில் உங்கள் தலைவலி கம்மியாகி தூக்கம், உங்கள் எனர்ஜி கொஞ்சம் அதிகமாகும். அடுத்த 7 நாளில் உங்கள் மூடு, டைஜஷன், உங்களுடைய ஸ்கின் வரைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்த 15 நாளுக்குள்ளே உங்கள் வயிறு ப்ளோட் ஆகுறது, அதாவது உப்பசம் கம்மியாகும். இப்போ இந்த பிரேக்கோட நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பண்ணணும், டயட். பயப்படாதீங்க. என்ன டயட்னா, நார்மலாக வீட்டில் டைமுக்கு சாப்பிடுங்க, அவ்வளோதான். இது கூட இளநீ, மோர், ஜூஸ் இதெல்லாம் குடிங்க. இது உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். ஒரு 15 நாளில் என்ன ஆகிட போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த 15 நாளில் ட்ரை பண்ணி பாருங்கள். 15 நாள் எவ்வளோ நடக்குது, அப்போ வாழ்க்கை முழுவதும் நிறுத்திட்டா? அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்கள். இந்த சேலஞ்சுக்கு ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டேக் கேர்.